இங்கே பாடுறா பிளாக் கையூகா யுனைடெட் ஸ்டேட்ஸ். மணி 3 ஆயிடுச்சு, வாங்க வாக்கண்ணே. பாரு இங்கே இருக்கு பாரு வாஷ் பேஷன். அண்ணே வாங்க வாங்க. ஏய் சைனாடா, சைனா ஏஷியா. ஏய் சூப்பரா இருக்குடா, இது கியூட்டா இருக்குடா, சூப்பரா இருக்குடா. மயிலோட பயங்கர அழகா இருக்குடா. இது ஏதோ பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு. ஏமா கடிச்சதுல கை அப்படியே ஒரு மாதிரி இருக்குமா. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்தப்போ அது கொத்துனுச்சுமா அப்படியே. ஆனா சூப்பரா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் தான். வா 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 வா. இது பேர் என்ன சில்வர் பிளஸ். ஏய் இது பாருங்க போ. கலரா இருக்கு. இது சைனாப்பா, சைனா சவுத் வெஸ்ட் ஏஷியா. சந்தனா உன்னை தான் பார்க்குது பாரு. இது அதுக்கு மேல இருக்கு. மயில் மாதிரி இருக்கு. லேடி அமரஸ். ஏய் இது பேர் லேடி அமரஸ் பிளஸ். yellow golden. சந்தனா எப்படி கூப்பிடுது பாரு. ஏய் இங்க பாரு, ரொம்ப தாங்க. இங்க பாரு, இது கலர்ஃபுல்லா இருக்கு பாரு. இது சாப்பாடு கொடுக்கறாங்க செலிபிரிட்டிஸ்க்குலாம். அது யாருக்கு அது அங்க வச்சிருப்பாங்க, வா பார்க்கலாம். மா அக்வாரியம் வச்சிருக்கோம். என்ன போணும் நீங்க, இங்கே மணி 3 மணி ஆயிடுச்சு, வாங்க அப்படியே போலாம். நம்ம வாங்கலாம். ஏய் வெயிட் பண்ணி இருப்பீங்க. ஏன் அக்வாரியம் வா போலாமா? வாங்க வாங்க வாங்க. கோ கோ கோ. ஐயோ இது பாம்பு மாதிரிலாம் இருக்குது. என்கிட்ட நான் இல்லை இல்லை. என்ன பயங்கரமா இருக்கு. ஏய் இங்க இந்த ஸ்டார் ஃபிஷ் கொடுப்போம், ஒண்ணுமே இல்ல. தெரியல கண்ணே. பபிள்ஸ் கண்ணே. என்ன பூச்சி இது ஃபைட் பண்ணு. ஓய்யோ ஏய் இங்கே நில்லுங்க, அப்படியே ஒரு இது எடுப்போம். ஏங்க இங்கே ஒரு ஸ்னாப் எடுப்போம். சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க. இல்லை அப்படியே வீடியோலேயே வரும் லைட்டு. இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு சஞ்சு. போகலாம். அதில் ஒன்றுமே இல்லை கண்ணு. இருப்பா.